வெல்கம் பேக் டு அவர் சேனல் ரசி ருசி. இன்றைக்கி நாங்கள் காக்டெயில் வாங்கலான்றதுக்காக ப்ராட்வே வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது, என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ இங்கே நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம சென்னைன்னு ஒரு இது மெரினா பீச்சில் வச்சுருக்காங்க. நாங்கள் போகிற வழியில் கூட்டமாக இருக்கேன்னு நின்னோம். அங்கே சைக்கிளில் போகிறவங்க நிறைய பேர், சைக்கிளிங் பண்ணுறவங்க எல்லாமே நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. நாங்களும் அந்த கூட்டத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தோம். இங்கே பார்க்குற இந்த லவ் பேர்ட்ஸ் எல்லாமே பேர் 250 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுலேருந்து அது குட்டியே அப்படி அது சாப்பிடும். இந்த லேபர் டாக் ஒன்று 7,000 ரூபாய் சொன்னாங்க. இது ஒரிஜினலாம் என்னென்னலாம் எங்களுக்கு சரியாக தெரியல. ஆனால் இங்கே வாங்குறது நம்ம ஒரிஜினலாக இருக்குமா என்னென்னு 100% சொல்ல முடியாது. உங்களுக்கு நல்ல ப்ரீடிங் அந்த இதை பற்றி தெரிஞ்சால் மட்டுமே வாங்குங்க. பயங்கரமா இருக்கு. நண்டுதான் எவ்வளோ ப்ரோ? அது நண்டு பேரா அப்படி ஈச்சுனா எவ்வளோ? ஒன்று 100 rupees. பெருசாக வளருமா? அவ்வளோதானாச்சு? அவ்வளோதான், அழகுக்கு தான். ஒரு பக்கம் தான் இருக்கு, அவ்வளோதான். அப்படிதான் இருக்குமா? அது உடம்பு விட பெருசா இருக்கு. அதுதான் மீனோட போடலாமாச்சு? மீனோட போடுதானே உடம்பு விட பெருசு வரும், கடி கிடைக்காது. இன்னொரு கால் சின்னதா இருக்கு பாரு. மீன்ல இந்த லெவல்ல இது ரொம்ப ஸ்லோ. இது 100 ரூபா அழகா போகும். மல்டி கலர்ஸ். இது பெர்ஷியன் கர்ட்டு. ஒன்னோட விலையே 10,000 ரூபாவா. உங்களுக்கு வேணும்னா இங்கே வாங்கிக்கலாம். இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. எவ்வளோ ப்ரோ? அது கூட பயங்கரமா இருக்கு.
போடுங்கம்மா. தடுப்பு ஊசிய எப்பப்ப போடணுமோ அப்பப்ப போட. இங்கே பாரு கவினே, இது வளர்க்குறியா? இந்த கோழி வளர்க்குறியா? ஆ ஓகேவா? கவின் இது வளர்க்குறானா? இது வளர்க்குறீங்களாடா பேசாம? ஓகேவா? இது ஓகே, இது மாத்திரம் ஓகேவா? எவ்வளோ ஆகுது இது? 110 இது என்ன போட்டுறாங்க? இதே எவ்வளோ? எந்த கோழி எவ்வளோ அது? குட்டி 50 ரூபா. பறந்து போகுது ஒன்று. என்ன கோழி அது? கருங்கோழியா? எவ்வளோ ஆகுது? 1500 காக்டெயில் ஆனா அது? சின்ன பெருசானது? அதுதான் செமி அடல்ட்டா அது? எத்தனை மந்த் ஆனது? பறக்குமா? விட்டோம்னா பறந்துருமா? அப்போ வேணாம். அது பார்த்தேன். இன்னும் வரும், பெருசாக வரும், இது மாதிரி வரும். புரியல. எவ்வளோ வருஷம் இருக்குன்றேன் உயிரோட? இது 7 வருஷம் வரும். 7 வருஷம் 8 வருஷம் வரும். இது காக்டெயில் எவ்வளோ ஆகுது? 1500. எத்தனை மந்த் ஓல்டுது? ஒரு 1 இயர். 1 இயர் ஆயிடுச்சா? இல்லை இருக்கோ? 3500 பேர் பேமெண்ட் பண்ணிக்கணுமா? 3500 பேரா? வயசு என்ன இருக்கும் அதுக்கு? இதெல்லாம் வந்து இப்போ தான் நான் லிஸ்ட் அவுட் ஆனேன். 2 மாதம். இது அப்படியா? பெருசாகிற மாதிரி இருக்குது இல்லையா? லிஸ்ட் அவுட் ஆகி 2 மாதம். ஆ சேர்த்து போடலாம். எவ்வளோ பெருசு? பயிர் எல்லாமே சாப்பிடணும். மூடுப்பா இதை உன்ன அதை மூடி விடு. இதை மூடி விடு. உங்களுக்கு நான் தரேன். உண்மையிலடா என் கையில் வந்ததுன்னா நமக்கு வாங்கி தந்துடுறேன். போதுமா? கை நீட்டு வரதா பாரு. வரதா பாரு. கை இப்படி ஒரு பானு கொடுக்க பானு எப்படி வரும்? பானு பயப்படாம 2 ரூபா போறேன். 1 கம்மி வராது. எவ்வளோ இந்த காக்டெயில்? 2000. நாங்கள் இந்த கடையில் தான் எங்களோட காக்கெட்டெயில் வாங்கினோம். இது வந்து ஒவ்வொரு கலருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ப்ரைஸ் சொன்னாங்க. நாங்கள் வாங்கினது வந்து 2500 ஒன்று, இன்னொன்று வந்து 2000. பார்கெயின் பண்ணி மேல் அண்ட் ஃபீமேல் பேரை வந்துட்டு நாங்கள் 3600 ஃபைனல் ரேட்டாக வாங்கினோம். இப்போ நம்ம பார்த்தது வீடியோவில் பார்த்தது தான் கோழி மார்க்கெட்டு. போயிட்டு வந்தாச்சு. நல்ல கூட்டம். நாங்கள் பசங்களுக்காக 2 காக்டெயில் வாங்கியிருக்கோம், பேர் வாங்கியிருக்கோம். ரெண்டும் சேர்த்து 3600 சொன்னாங்க. கேஜ் மட்டும் 700 ஆச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.